Christmas is the season of great joy. It is the best time of the year, though it comes the last. Therefore, it is a reminder that always best things comes the last, but it will surely be worth the wait. It is also a moment to remember the past and a hope for a better future. Christmas, as we all know, is the season of love and sharing. It is also a season that brings human hearts together. So here we are in this cold month of December. I heartily welcome you all to bring your hearts together and join us at St. Joseph's Matriculation High Secondary School's virtual Christmas Day celebrations 2020. Min kan par ka suri.
பெற்றெடுத்த மனிதநேயம் பூமிக்கு புறப்பட்டு வந்த புண்ணிய தினம்தான் கிறிஸ்து பிறந்த தினம். மன்னிப்பை மக்களுக்கு வழங்கிய மகா கடவுள் பிறந்த தினம். மக்களின் துன்பங்கள் மறைந்த தினம். மகிழ்ச்சி நிறைந்த தினம்தான் கிறிஸ்து பிறந்த தினம். இயேசுபிரான் அவதரித்த இந்த திருநாளில் சாதி மத வேற்றுமைகளை கடந்து உலகெங்கிலும் உள்ள மக்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றது கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. அவ்வகையில் நம் பள்ளியில் கொண்டாடப்படும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை காண அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். Everything that is good comes from God. On this auspicious occasion, let us invoke the grace of God with a prayer song. The word became flesh and dwelt among us. It is the word of God that took the human form and lived among us as Jesus Christ the Messiah. At this special event of celebrating the birth of Jesus Christ, let us listen to the word of God and pay attention to Ms. Priyanka reading the Holy Bible. A reading from the Holy Gospel according to St. Luke chapter 2 verses 1 to 14. At that time, the emperor Caesar Augustus issued a decree for a census of the whole world to be taken. This first census was taken while Quirinius was governor of Syria. Everyone went to his own town to be registered. Joseph too set out from Nazareth of Galilee, as he belonged to the family of David. Being a descendant of his, he went to Judea, to David's town of Bethlehem, to be registered with Mary, his betrothed, who was with child. They were in Bethlehem when the time came for her to have her child.
and she gave birth to a son, her firstborn. She wrapped him in swaddling clothes and laid him in the manger because there was no place for them in the inn. There were shepherds camping in the countryside nearby, keeping watch over their flocks by night. Suddenly, an angel of the Lord appeared to them with the glory of the Lord shining around them. As they were terrified, the angel said to them, "Do not be afraid. I am here to give you good news of great joy that will be for all the people. Today, a Savior has been born to you in David's town. He is Christ the Lord. Let this be a sign to you. You will find a baby wrapped in swaddling clothes and lying in a manger." Suddenly, the angel was surrounded by a great multitude of angels from heaven, praising God and saying, "Glory to God in the highest, and on earth peace to all in whom He delights." The Gospel of the Lord. Praise to you, Lord Jesus Christ. ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனுடையதாய் இருந்தது. தேவனாய் இருந்தது என்று இறைவனின் நற்செய்தியை நமக்கு அறிவித்த செல்வி பிரியங்கா அவர்களுக்கு என் நன்றி. May your heart and home be filled with all the joys that this festive season brings. In order to welcome all those who are present here, I call upon Mr. Prabhu. Warm greetings to all of you. I'm happy to welcome each one of you to this virtual Christmas Day celebration. Good news from heaven, the angels bring. Glad tidings to the earth, they sing. To us this day, a child is given to crown us with the joy of heaven. It is the festive season of Christmas, an occasion to remember God's love for mankind. At the outset, I would like to extend a hearty welcome to our respected principal, Reverend Father Dr. E. Maria Joseph, who is a man of vision and dedication. Dear Father, under your guidance and motivation, may this institution reach greater heights. I am happy to welcome you further. Glad to welcome Reverend Father Jnana Prakash, who is unique and innovative in his works. You are a real inspiration, Father. I am happy to welcome you, Father. I am glad to welcome all the teaching and non-teaching staff who contribute to the welfare of this institution selflessly. I am glad to welcome all of you. Last but not the least, I welcome all the parents and students who are here with us to be a part of this virtual Christmas Day celebration. Watch and enjoy and take away the real spirit of the Christmas. Wishing you all a Merry Christmas and Happy New Year. Once again, I welcome all of you. Thank you. சலசலக்கும் சிற்றோடையாய் சிறு சிறுக்கும் தென்றல் காற்றாய் வந்து விழாவிற்கு நம்மை வரவேற்று சென்ற அறிவியல் ஆசிரியர் பிரபு அவர்களுக்கு என் நன்றி. We are all indeed glad to be a part of this celebration. On Christmas, there's always a reason to be happy and a reason to smile. With this cheerful note, I call upon our respected principal, Reverend Father Dr. A. Maria Joseph, to articulate his thoughts into his Christmas message. My dear children, on this happy occasion, I wish you all a Merry Christmas. Christmas is a feast of love. Christmas is a feast of joy. Christmas is a feast of peace. Christmas is a feast of hope. Christmas is the feast of charity and caring. Once there was a little boy named Sam. He wanted to know what is the language of love. So he went to a wise man in that village and asked him, "Sir, do you know what language God speaks?" So then he said, "My dear boy, God knows all the languages.
No, sir, I want to know in which language he speaks. Father, again, the wise man said, yes, God, he speaks all the languages, but he was not satisfied with the arts. So, he started his pursuit, going to various places to know what the language God speaks. As he was going to various places, everywhere, God is all powerful, God is omnipresent, and he is a great man of wisdom. So, he can speak any language. That was the answer he was getting. So he was not satisfied. He was going on and on. And he reached the village. There he saw Jesus, great Jesus, smiling and welcoming with all the hands. And he understood that language that God speaks is love. Love is the language that God speaks. Love is the language even death can hear. The blind can see. And the dumb can speak. So that is the greatness of love. That's why Bible says in John's Gospel chapter 3 verse 16, God so loved the world that he gave his only begotten Son. So, we should understand that the main message of Christmas is love. Jesus came into this world to spread the love of God, and he gave the new commandment, the commandment of love. Love one another as I have loved you. This is the great message of Christmas. My dear children, let's understand this message and try to follow it in our life. Today, the world is full of commercialization where we think, what I will get if I love him or if I love her. Like that, if we see the profit and loss account and start to love, then it is not real love of. Instead, we should accept others as they are and love them. And three, another problem is that usually olden days they will say love people and use things. But today it is common we use people and love things. So we should understand this Christmas teaches each and every one of us to love one another. So this is the great message of Christmas. Let us put into our heart during this COVID-19. The whole world is in turmoil. At this juncture, we need to spread fragrance of love to one another. Let's do it and let's hope that the year 2021 be a bright and prosperous and a blessing year to each and every one of us. At this pandemic situation, our teachers have brought various programs and questions. See them and enjoy the program and try to practice in life the various values that the teachers are bringing through skits, drama and other things. And on the கிறிஸ்துவின் பெருவிழாவில் நல் வாழ்த்துக்களை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு சவால் நிறைந்த ஆண்டாக, பல்வேறு சிக்கல்களை தரக்கூடிய ஆண்டாக அமைந்திருக்கிறது என்ற நினைத்தாலும் கூட இந்த ஆண்டிலும் எத்தனையோ நல்லதையும் நடந்திருக்கிறது. இயற்கை
Thank you, dear Father, for the gentlest and the loveliest note for the day. May the sweet magic of Christmas conspire to gladden your heart and fulfill all your desires. இசை உலகின் பொதுமொழி. உடலை அமைதிப்படுத்தி உள்ளத்தை ஒருமுகப்படுத்தி இறைவனுடன் இரண்டர கடக்க செய்வது தெய்வீக இசை. அவ்வகையில் நம் பள்ளி இசைக்குழு ஆசிரியர்கள் இயேசுவின் பிறப்பை இசையுடன் பாட வருகிறார்கள்.
இன்னிசை குரல்களால் நம் மனங்களை அசைய வைத்து நம்மை உவப்பில் ஆழ்த்திய இசை குழுவினருக்கு நம் நன்றி. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி நீராகி நெருப்பாகி நிலவாகி கதிராகி பகலாகி இரவாகி அகமாகி புறமாகி தாயாகி தந்தையாகி உறவாகி குருவாகி வேதமாகி தேவமாகி யாருமாகி நிற்கும் நம் குழந்தை இயேசுவின் பிறப்பை எடுத்து இயம்ப வருகிறார்கள் நம் பள்ளி ஆசிரியர்கள். நிலவெனும் வதனம் நெற்றி நெடுமழை அணைய கோந்தல் மலரெனும் கண்கள் கைகள் மரியம்மை அழகின் தெய்வம். அம்மையே, நல்ல செய்தி, ஆண்டவர் குமாரன் உந்தன் செம்மை சேர் மகனாய் தோன்றும் சிறப்பினை அடைய காண்பாய். இம்மையில் மறுமை காட்டும் இறையவர் குமாரன் தன்னை தம்மரும் மகனாய் காணும் தவம் உந்தன் தவமே அன்றோ. நன்று நீர் சொன்ன செய்தி, நான் ஒரு விளக்கம் கேட்பேன். இன்னும் நான் கணவரேற்று இல்லறம் அடைந்தேன் இல்லை, என்ன நம் மகனை காண்பேன்? ஏன் இந்த வார்த்தை? தாயே, சொல்லுவேன் ஒன்று கேள்மோ. மாதவள் எலிசபெத்தும் மாதங்கள் ஆறில் இன்று மூது நாள் கருவை கொண்டால் முன்னவன் ஆசியாலே. ஆதலால் உனக்கும் அந்த அருளுண்டாம், அஞ்சுதல் வேண்டாம். பரிசுத்த ஆவி உன்மேல் பரிவுடன் இறங்கி நிற்பார். ஒரு பத்து மாதம் சென்று உன்மகன் பிறப்பான். அந்த திருமுத்து விளக்கம் நாட்டில் தேவகுமாரன் என்னும் மறுவற்ற பெயரை பெற்று வளம் பெறும். மெய்யரல் மகளை வாழ்க. ஏழுமோர் பிள்ளை தேனி இயேசு என்கின்ற பெயரை பாலுடன் ஊட்டி சூட்டி பாவிகள் பாவம் தீர்க்க சீலமிக் கோனாய் என்றும் வளர்த்துவா சிறக்க காண்பாள். நான் ஆண்டவரின் அடிமை, உன் சொற்படியே ஆகட்டும். அவளை ஏற்க நீர் அஞ்சுதல் வேண்டாம். பரிசுத்த ஆவியின் பலத்தினால் மரியாள் கருவுற்றாள். இது கடவுளின் விருப்பம். ஆன்மக ஒன்றை அவள் பெற்றெடுப்பாள். இனிய மகவை இயேசு என்றழைத்து நனிபெறும் வாழ்க்கை நடத்துவீர். உலகில் முதல் முதல் ரோம சாம்ராஜ்ய அதிபர் சேசார் அகுஸ்துஸ் என்பார் மக்கள் தொகையின் மாபெரும் கணக்கை எடுக்கும்படிக்கு கட்டளையிட்டார். சேசாரின் கீழ் சிற்றரசான சிரியாவேந்தன் இச்செய்தியை சொன்னான். அவரவர் ஊரில் அவரவரிலிருந்து குடிக்கணக்கெடுக்கும் கோன்முறை செயலுக்கு உதவும்படிக்கு உத்தரவிட்டான். சொல்லினை ஏற்று
சூசையப்பரும் மழலை சுமந்த மரியாள் தன்னொடும் நற்கலிலேயா நாசரேத் விட்டு பெத்லஹேமுக்கு பெயர்ந்தே சென்றனர். அம்மா, கர்ப்பவதியாம் என் மனையால் பிரசவிக்க தக்கதோரிடம் வைக்குமோ? மன்னித்தருள்க, இடமில்லை இவ்விடம். ஐயா, கர்ப்பவதியாம் என் மனையால் பிரசவிக்க தக்கதோரிடம் வைக்குமோ? ஆனிறை தொழு ஒன்று இவ்விடம் உண்டு, அவ்விடமின்றி வேறோ ஸ்தலமில்லை. விருப்பம் உண்டெங்கில் சேர்க அவ்விடம். ஆயர் மக்களே, ஆயர் மக்களே, அருள்மொழி வல்ல திரு அவதாரன், பாவங்கள் நீக்கும் தேவகுமாரன், கைத்துணி ஒன்றில் கண்களை திறந்து ஆனிறை தொழுவில் அவதரித்துள்ளான். அண்ணான் ஒளியை கண்ணால் பருக, முன்னால் நடந்து மூழ்க ஒன்றாய் ஆண்டவர் குமாரன் அவதரித்ததனால் ஆண்டவர் மகிமை அதிகரித்துள்ளது. அவரது கருணை அமைய பெற்றோர் அமைதி பெருநாள் அருகினில் வந்தது. பொன்னொளி மாலையில் மின்னலின் பிளம்பாய் தன்னொளி பரப்பும் தகைசால் மைந்தனை கண்ணால் கண்டுகளிப்போம் வாரீர். விண்ணிடை தீபம் போல விலங்கு மீன் ஒன்றைக் கண்டு என்னரும் உபகேமிக்க இசையுள ஞானிமார்கள் மண்ணில் காண் கீழ்த்திசைக்கு மன்னர்கள் போல வாய்த்தோர் தன்னென விண்மீன் காட்டும் தனி வழி நடந்தே சென்றார். ஒரு வழி அனைவர் சேர்த்து ஓரிடம் நடந்த காலை எருசலேம் தன்னில் அந்த இளைய மீன் நின்றதாமே. அறிவுல ஞானிமார்கள் அரசன் ஏரோது தன்னை திருவுளம் கலங்கம் இன்றி சில சில மொழிகள் கேட்டார். தீதிலா எருசலேமின் சிறப்புறு மன்னா, இந்த யூதர்கள் அரசன் எந்த உருவத்தில் எங்கே தோன்றி ஆதரித்தருள வந்தான் அவனது இடத்தை சொல்வாய். வேதனை காண வந்தோம், இறைவனில் செல்வோம். சென்று தங்குவீர், உண்டு இளைப்பாறுவீர். வேதனாம் அரசனாம் பிறந்தானாம் ஆழ்வானாம். உண்மை, ஓர் பெரியோன் உலகினில் தோன்றினான்.
என்றோ ஒரு நாள் இறைவாக்குரைஞர் யூதர்கள் மன்னன் யூதேயா நாட்டில் பெத்லகேமிலே பிறப்பான் என்றனர். சிறியதல்ல அச்சீர் பெருநகரம், பெரிது பெரிது பெத்லகேம் நகரம். ஆழ பிறந்த அருந்திரல் மைந்தன் அங்கே பிறப்பதை அன்றே உணர்ந்தனர். நாமும் அந்த நாயகனை பார்க்க முடிந்தால் பரவசமடைவோம். ஆனால் அந்த அதிசய பிறப்பை கண்முன்னாலே காட்டக்கூடிய விண்மீன் உமது விழிக்கே தெரியும். நீவீர் சென்று நேரினில் கண்டு யூதர் அரசர் உள்வந்திருக்கும் இடத்தை அறிந்து எம்மிடம் சொன்னால் நன்றியுடனே நாமும் இருப்போம். Today we commemorate the words of the prophet Isaiah, who said, "For to us a child is born. He will be called Wonderful Counselor, Mighty God, Everlasting Father, and Prince of Peace." We have our teachers here with the Christmas carols. Let us enjoy the melody.
sing. Thank you, beloved teachers, for your lovely songs. துரோகங்களால் வீழ்ந்தேன், பிரிவுகளால் உடைந்தேன், வார்த்தைகளால் வெந்தேன், கண்ணீரால் நனைந்தேன். ஆனாலும் இறைவா, உன் பாதம் பற்றியதால் நான் உயிர் வாழ்கிறேன் என்று இறைவனின் இருப்பை, அவரது அரவணைப்பை, அவரது வழி நடத்துதலை நாடகம் மூலம் நடித்து காட்ட வருகிறார்கள் திருமதி கலைவாணி குழுவினர்கள். கடவுள் வேற மீட்டுக்கு கூப்பிட்டிருக்காரு, என்னன்னு போய் பார்க்கலாம். அது என்னவா இருக்கும், நாமும் போய் பார்ப்போம். கபிரியில் தூதரே, இந்த 2020 ஆண்டு கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாட மக்கள் எவ்வாறு தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று பூமிக்கு சென்று பார்த்து வாரும். சரி வா, நம்ம வந்த வேலையை பாப்போம். சரி, இந்த ஏரியால தான் ஒரு வீடு பிக் பண்ணனும், நீயே செலக்ட் பண்ணி பாப்போம். அப்படியா பாஸ். சரி பாஸ், இந்த ஏரியாவுக்கு போனாதான் நல்ல தரமான சிறப்பான சம்பவங்களை நம்ம பார்க்க முடியும். சரி வா, நம்ம கீழே இறங்கலாம். ரீட்டா, ரீட்டா, இன்னும் எந்திரிக்கலையா? எந்திரிமா, சர்ச்சுக்கு போகணும், ஞாபகம் இருக்கா இல்லையா? எந்திரி முதல் கிளம்பு. எந்திரிமா, எவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கிற? ஐயோ அம்மா, வயிறு ரொம்ப வலிக்குது, என்னால எந்திரிக்க கூட முடியலம்மா. என்னமாச்சு? ஆமா அம்மா, என்னால வயிறு வலிக்குதுமா ரொம்ப, என்னால எந்திரிக்க கூட முடியல. நான் சாப்பிடறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேம்மா.
நீ போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வா சரியா சரிமா ரெண்டு ஜாலி இன்னைக்கு ஃபுல்லா லேப்டாப்ல படம் பார்க்கலாமே மகிழ்ந்திருப்போம். உள்ளதை இல்லாதவருக்கு பகிர்ந்திருப்போம். மகிழ்ச்சியால் ஆர்ப்பரித்திருப்போம். தாய் தமிழின் வளர்ச்சியையும் சமூகத்தின் வளர்ச்சியையும் இளைஞர்களின் எழுச்சியையும் கருணையின் காட்சியையும்
அன்பின் நிகழ்ச்சியையும் அமைதியின் பயிற்சியையும் சமூக ஊடக வீராளர்களுடன் அறிவுசார் ஆன்றோர்களும் சான்றோர்களும் கருத்த மின்னல் பாய்ச்சும் ஒளி ஒளி வீச்சு இதோ உங்கள் முன்னால் வாழ்வின் நிலவியங்கள். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீதமுள்ள சிறப்பு விருந்தினர்களை நம்ம பார்ப்போம். இது எஸ்ஜே டிவியின் வாழ்வின் விழுதுகள் பவர்ட் பை கொண்டிப்புது செயின்ட் ஜோசப்ஸ் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல், நாலேஜ் அண்ட் டிசிப்ளின். வெல்கம் பேக் டு எஸ்ஜே டிவியின் வாழ்வின் விழுதுகள் பவர்ட் பை செயின்ட் ஜோசப்ஸ் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல், நாலேஜ் அண்ட் டிசிப்ளின். அடுத்து நம்ம பார்க்க போற முக்கியமான சிறப்பு விருந்தினர் ஜாய். வணக்கம். ஆஹா, என்ன அழகா புண்டலையோட அழகா இருக்கீங்க மேம். உங்களையும் எல்லாரும் ஜாயின் கூப்பிடுறாங்க. நான் எல்லோருக்கும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தருவதுனால உங்க வாழ்க்கையின் கோல் நான் தான். உங்ககிட்ட நான் இருந்தாதான் உங்க மனம் உடல் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். நீங்க இன்னும் என்னால் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா. உங்களோட லட்சியம் பெரியதோ சிறியதோ நான் இருக்கணும்.
நீங்க உழைச்சு சம்பாதிக்கிற எந்த பொருளா இருந்தாலும் நான் இல்லைன்னா உங்களுக்கு திருப்தியே இருக்காது. நீங்க எங்க இருப்பீங்க? பசியோட இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு இட்லி கிடைச்சதுன்னா அவன் எவ்வளவு சந்தோஷப்படுவானோ அந்த சந்தோஷம் கொடுக்கறவங்கிட்டும் இருக்கு, வாங்குறவங்கிட்டும் இருக்கு. நான் எல்லோரும் நீங்க சொன்னீங்க, நீங்க எல்லாம் என்னால இருக்க முடியாது, என்னால இருக்க முடியும்னு சொல்றேன். நீங்க இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? முடியும், ஆனா முடியாது. மேடம், உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். கேளுங்க. உங்க பேர் என்ன? ஆனந்தி. உங்க பேர்லயே ஆனந்தம் இருக்கு. ஓ, என்ன இப்படி மடக்கிட்டீங்களா? நான் இல்லாம நீங்க உங்க பேர்ல கூட இல்ல. நான் இல்லைன்னா எல்லோரும் பெயர் அளவுல தான் இருப்பாங்க. ஓ வெல் சார், உங்களை பற்றி ஒரு அழகான கவிதை. நான் இருக்கிற இடத்துல நீங்க வாழ நினைப்பதை விட நீ இருக்கிற இடத்துல என்னை உருவாக்கு, உங்களுடைய வாழ்க்கை நிறைவு. ரொம்ப அழகா சொன்னீங்க, நன்றி. ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீதமுள்ள சிறப்பு விருந்தினர்களை நம்ம பார்ப்போம். என்ன பண்ற? நம்ம சுத்தி இருக்கிற இடத்த நம்ம தானே சுத்தமா வச்சுக்கணும். ஓ சாரி, நீ சொல்றது கரெக்ட் தான். சொசைட்டி மேல உனக்கு எப்படி இவ்வளோ அக்கறை? அதெல்லாம் ஸ்கூல்ல இருந்தே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கூலா? ஆ, செயின்ட் ஜோசப். வெல்கம் பேக் டு SJTV-இன் வாழ்வின் விழுதுகள், பவர்ட் பை செயின்ட் ஜோசப்ஸ் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல், நாலேஜ் அண்ட் டிசிப்ளின். அடுத்து நம்ம பார்க்க போற முக்கியமான விருந்தினர் ஷாரி. வணக்கம். வணக்கம். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு சில க்வெஸ்சன் கேட்க போறேன். உங்க நேம் ஷாரி. உங்கள் நேமுடைய மீனிங் என்ன, எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க. பகிர்தல். பகிர்தல் என்பது தம்மிடம் உள்ள பொருள்களை பிறருக்கு கொடுப்பதை பகிர்ந்தலாகும். நீங்க எவ்வளவு முக்கியம் நினைக்கிறீங்க இந்த உலகம்? நம்மிடம் உள்ள மிக சிறிய பொருளாக இருந்தாலும் அதை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கும் பொழுது கிடைக்கும் சந்தோஷமே பகிர்ந்ததாகும். ஏன் நாம் பகிர்ந்துக்கணும்? கடவுள் நமக்கு கொடுத்த பொருளை வச்சு நம்ம சந்தோஷப்படுறத விட்டுட்டு எதுக்கு அடுத்தவங்களுக்கு பகிரணும்னு நினைக்கிறீங்க? இதன் மூலியமா உங்களுக்கு பேரும் உங்களும் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? சரியான கேள்வி கேட்டீங்க. அதாவது கடவுள் நடத்திய அற்புத வேலை கொண்டு நான் உங்களுக்கு ஒரு உதாரணமா சொல்றேன். மலைப்பகுதியில் பிரசங்கம் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது அங்கு மக்கள் கூட்டம் மிகுதியாக இருந்தது. இயேசுபிரான், யாராவது உணவு கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டாரு. அப்பொழுது ஒரு சிறுவன் எழுந்து, என்னிடம் 5 ரொட்டி துண்டுகளும் 2 மீன் துண்டுகளும் உள்ளன என்று இயேசுபிரானிடம் அச்சிறுவன் கொடுத்தான். அப்பொழுது இயேசுபிரான் தன் அருளாசியால் பன்மடங்காக்கி அங்குள்ள அனைவரும் பசியை போக்கினார். 5 அப்பத்தையும் 2 மீன் துண்டுகளையும் அங்குள்ள 5000 பேர்களுக்கு பகிர்ந்தளித்து அங்குள்ளோரின் பசியை போக்கினார். ஓ, இயேசுபிரான் எவ்வளவு அழகா பகிர்ந்தளித்தலின் முக்கியத்துவத்தை மக்களுக்கு உணர்த்திக்காருன்னு பாருங்க. அப்பவே நீங்கள் எதற்காக பகிர்ந்தளிக்கிறீர்கள்? என்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காகவும் அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வதற்காகவும் நான் பகிர்ந்தளிக்கிறேன். ஓகே, இன்றைய காலகட்டத்தில் பகிர்ந்தளிப்பதின் முக்கியத்துவத்தை உங்க மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இருப்பவர்கள் மட்டுமல்லாமல் இருப்பதை கொண்டு இல்லாதவர்களுக்கு எப்படி பகிர வேண்டும் என்பதை உணர்ந்தோம். நன்றி மேம். நன்றி, வணக்கம். ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீதமுள்ள சிறப்பு விருந்தினர்களை நம்ம பார்ப்போம். Today we are going to learn about types of chemical reactions. வருட காலமாக கல்வியில் சாதனை புரியும் நம்பர் 1 பள்ளி என்றென்றும் நம் ஒண்டிப்புதூர் செயின்ட் ஜோசப்ஸ். வெல்கம் பேக் டு SJTV-இன்
வாழ்வின் விழுதுகள் பவர்ட் பை செயின்ட் ஜோசப்ஸ் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல் நாலேஜ் அண்ட் டிசிப்ளின். லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட், அடுத்து நம்ம பார்க்க போற முக்கியமான சிறப்பு விருந்தினர் பீஸ். வணக்கம். அமைதிங்க, நீங்க எங்கிருந்து வர்றீங்க? அற்புதமாய் ஆச்சரியமாய் அழைப்பு விடுத்தபடி உங்களுக்குள்ளேயே இருக்கிற நான் தான் அமைதி. உங்ககிட்ட இருந்து தான் நான் வந்திருக்கேன். நீங்க இந்த உலகத்துக்கு எவ்வளவு முக்கியம் நினைக்கிறீங்க? உலகம் தன்னைத்தானே சுற்றிட்டு இருக்கு, ஒரு நொடி கூட நிற்பதில்லை. இந்த மாதிரி உலகத்துல எல்லாரும் எதை தேடி ஓடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன தேடிதான். பிரச்சனை ரெண்டு வகைப்படும். ஒன்னு தீர்க்கக்கூடிய பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனை. தீர்க்கக்கூடிய பிரச்சனை தானாவே தீர்ந்து போகும், அதை நினைச்சு நம்ம ஏன் கவலைப்படணும்? தீர்க்க முடியாத பிரச்சனைய தீர்க்கவே முடியாத போது அதையே நினைச்சு மனசு அமைதி இழக்கணும். அதனால கண்டிப்பா இந்த உலகத்துக்கு நான் தேவை. நன்றி. பிரச்சனையோட நிறைய பேர் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சொல்யூஷனா இருக்கும். நினைப்பதற்கும் நடப்பதற்கும் இருக்கும் இடைவெளி அதிகரிக்கும் போதுதான் மனம் அமைதி அடையும் வருகிறது. இந்த இடைவெளிய குறைக்க முடியும் நினைக்கிறீங்களா? கண்டிப்பா முடியும். முதல்ல உங்களுடைய எதிர்பார்ப்பை நீங்க பூஜ்யப்படுத்தணும். ரெண்டாவது, ஆசைக்கும் பேராசைக்கும் இருக்கிற வேறுபாடு தெரிஞ்சுக்கணும். ஆசைங்கிறது நம்மளோட தகுதிக்கு உட்பட்டது, பேராசைங்கிறது நம்மளுடைய தகுதிக்கு உட்படாதது. மூணாவது, நம்மை நாமே ஃபர்ஸ்ட் நம்ம மேல நம்பிக்கை வைக்கணும். அடுத்ததான், யாரோடையும் யாரும் ஒப்பிடக்கூடாது, ஏன்னா ஒவ்வொருத்தரும் தனித்துவம் மிக்கவங்க. இந்த மாதிரி நம்ம கடைபிடிக்கும் போது கண்டிப்பா இருக்கிற இடைவெளியை குறைக்க முடியும், மனமும் அமைதி அடையும். நல்லா சொன்னீங்க மேம். நேயர்களுக்கு நெக்ஸ்ட் May 29 உங்களுக்கு இந்த என்ன தெரியுமா? எனக்கே வா. எனக்காக அமைதி காப்போர் தினமாக ஐநா அறிவித்தது. இதற்காக நோபல் பிரைஸ் எல்லாம் கொடுக்கறாங்க தெரியுமா? விவிலியத்திலும் கூட அமைதி ஏற்படுத்துவோர் பேரு பெற்றோர் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. உங்களை பத்தி ஜீசஸ் என்ன சொல்றாரு? அன்புடன் மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கும் போது கிடைக்கின்ற மகிழ்ச்சி தான் அமைதினு அழகா சொல்றாரு. நன்றி. பொறுமையா, நிதானமா, சாந்தமா, அமைதியா உங்க பேர் கேட்ட மாதிரி நீங்க எங்களுக்கு பதில் சொன்னதற்கு மிக்க நன்றி. நேயர்களே, இதுவரை நம் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு சில நட்பண்புகளை பார்த்தோம். இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில நட்பண்புகளான ஹானஸ்டி, பங்க்சுவாலிட்டி, ரெஸ்பெக்டிங் தி எல்டர்ஸ், ட்ரஸ்ட், இந்த மாதிரியான நட்பண்புகளை நம்மள் வளர்க்க வேண்டும். எப்படி வளர்க்க வேண்டும் அப்படின்னா, ஒரு ஆலமரம் தன் விழுது எப்படி நிலத்தை தட்டு ஒரு தனி மரமா உருவெடுக்குதோ அந்த மாதிரி ஒவ்வொரு நட்பண்புகளையும் நமக்குள் வளர்த்து வாழ்வின் விழுதுகளாக நாம் உயர வேண்டும். மாசற்ற இயேசுநாதர் காட்டுகின்ற நன்னெறியை பின்பற்றி வாழ்வில் உயர்ந்திடுவோம் என்று கூறி இந்நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்தி. சச்சா, பை பை. விதைகளை விழுதுகளாக்கும் வித்தையினால் நம்பிக்கையினால் கொண்டு சமுதாயத்தை சீரமைக்க எண்ணும் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த நன்றிகள். Filled with the warmth and good cheer of this holy season, it's time to wrap up this celebration with a vote of thanks by Mrs. Sarita. Christmas is not as much about opening our presents as opening our hearts. It is a season of love, peace and happiness, greeting you all a day of abundance and cheer. I'm very happy to propose the vote of thanks. First and foremost, I would like to thank our almighty God for bringing us as one family to celebrate his birth filled with joy and happiness in our hearts. Next, we are grateful to our Reverend Father Principal for his valuable contribution, stewardship and continued support in our school. My heartfelt thanks to our Reverend Father Jnana Prakasam for his assistance and encouragement in all our endeavors. I owe special gratitude to our participants, the teaching and non-teaching staff. You have done wonderful job, my dear colleagues. I also express my gratitude to our dear parents, those who are watching it online, for your cooperation, especially during this pandemic period. Dear students, we miss you during this wonderful Christmas Day celebration, but we are happy to meet you at least through this online program. We wish and pray for that the school will be filled with your laughter and your presence soon. May the season
season of Christmas bring us joy, hope and good health to all the people around us. May the newborn baby Jesus bless us abundantly. Wish you all again a happy Christmas and prosperous New Year. Thank you. May your life be colorful, magnificent, shimmering and joyful as the magic of Christmas spreads on you. Dear children, wishing you all lots and lots of joy, peace and happiness for the upcoming year. And may the school campus be filled with your cheer and laughter very soon. Merry Christmas and Happy New Year to all of you. ஆதியமியே, அந்தமுமியே, மெத்தமுமியே, நிதியுமியே, உம்மை சிக்கன பிடித்ததால் சிக்கல்கள் பறந்தோடும். எங்கள் பாவங்களை நீக்க வந்த பரமனே, உமது பிறந்த நாளை பக்தியோடு ஏற்றிடுவோம், பந்தமென போற்றிடுவோம். நிகழ்ச்சியை கண்டுகளித்த அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களையும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.